சேனலுக்கு நியூ விசிட்டரா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அங்க இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய வேல்யூபிளான சஜஷன்ஸும் ஃபீட்பேக்கும் எங்களை எப்பவுமே என்ரிச்சோட பெஸ்ட் வீடியோஸ் போடுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்குங்க. ஸோ இந்த சேனல்ல கண்டினியூஸா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாத்துக்கும் தெரியும், மாண்டாஸ் புயல் தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டங்களில் ஒரு பெரிய பேரிடர்வை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் தமிழ்நாட்டுக்கு குறிப்பாக நவம்பர் டிசம்பர் மாதங்களில் அதிகமான புயலினுடைய தாக்கம் இருக்குது, கடலோர மாவட்டங்கள் ஏன் பாதிக்கப்படுது, புயல் அப்படிங்கிறது எப்படி உருவாகுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் வீடியோனுடைய பின்னாடி பகுதியில் நேற்றைக்கு இரவு 11 மணி 15 நிமிஷம் அந்த டைமில் காற்றினுடைய வேகம் எப்படி இருந்தது, இங்கே எப்படியெல்லாம் மரங்கள் வேகமாக அசைஞ்சுது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதாவதுங்க, நம்ம குறிப்பாக நவம்பர் டிசம்பர் மாதங்களில் கடல் தண்ணியோட வெப்பநிலை பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு 27 டிகிரிக்கு மேலே தண்ணியோட வெப்பநிலை இருக்கும். அப்படி இருந்தால் தான் புயலே கடலில் உருவாக முடியும். அப்போ இந்த நவம்பர் டிசம்பர் மாதங்களில் நிலத்தில் எப்படி இருக்கும்னா நல்லா குளிரும். அப்போ இங்கே உயர் அழுத்தம் பதிவாகும். அப்போ கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதாவது லோ ப்ரெஷர் அப்படின்னு சொல்கிறோம், அது பார்த்திங்கன்னா இந்த மாதங்களில் இருக்கும். அதனால் வங்காள விரிகுடா, அதாவது பே ஆஃப் பெங்கால்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கடல் பகுதியில் தான் அதிகமான புயல் உருவாகுது. அதுக்கான காரணம் அப்படின்னா, அரபிக்கடல்லையும் சரிங்க, வங்காள விரிகுடாலும் சரி, அதே மாதிரி வெப்பநிலை இருந்தாலும் எதில் ரொம்ப அதிகமான வெப்பநிலை பதிவாகும் அப்படின்னா பே ஆஃப் பெங்காலில் தாங்க. அதுக்கான காரணம் இதனுடைய ஏரியா குறைவாகவும் அரேபியன் சீயோட ஏரியா ஜாஸ்தியாகவும் இருக்கிறதுனால இந்த பே ஆஃப் பெங்காலினுடைய தண்ணி சீக்கிரமாக சூடேறிடும். ஸோ அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மாதங்களில் அதிகமான லோ ப்ரெஷர் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் பே ஆஃப் பெங்காலில் தான் இருக்குது. அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த மாதங்களில் அதிகமான புயல் இந்த கடலில் உருவாகுது. நம்ம தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், ஒடிசா, மேற்கு வங்காளம், பங்களாதேஷ், ஸோ இந்த மாதிரி கிழக்கு கடற்கரையோரம் இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிகமான புயலினுடைய தாக்கம் இருக்கிறதுக்கான காரணம் இதுதாங்க. அதாவது நேற்றுக்கு நீங்கள் டிவிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, புயலுக்கு கண் பகுதின்னுலாம் பேசினாங்க. அதாவதுங்க, புயல் அப்படிங்கிறது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகி காற்றினுடைய வேகம் அதிகரிக்க நம்ம பூமத்திய ரேகை பகுதிக்கு மேலே பார்த்திங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸ் திசையில் அது சுற்றிக்கிட்டே வருங்க. அப்படி சுற்றிக்கிட்டே அந்த நடுவில் இருக்கிறதான் கண் பகுதி. அந்த கண் பகுதி உங்களுக்கு கரையை கடக்கும்போது உங்களுக்கு அந்த கண்ணை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் ரெயின் பேண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது மழை மேகம் அது இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அதனுடைய பரப்பளவு எவ்வளவு இருக்குதோ அந்த அளவுக்கு ஒரு தாக்கம் நம்ம நிலப்பகுதியில் இருக்குங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கடலுக்குள்ளால் புயல் இருக்கும்போது கடற்கரையோர மாவட்டங்களில் கனமான மழை பொழிவு இருக்கும். இதுவே புயல் கரையை கடந்ததுக்கப்புறம் உள் மாவட்டங்களில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க. எப்போவுமே புயல் கரையை கடக்கும்போது சில நேரங்களில் காற்றினுடைய வேகம் மிகவும் அதிகரிக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் உங்களுக்கு மரங்கள் பெரும்பாலும் முறிஞ்சு கீழே விழுந்துடுறதும், அதுக்கப்புறம் கடலுக்கு உள்ளால் நிறுத்தி வச்சிருக்கக்கூடிய அந்த மீன் பிடிக்கக்கூடிய படகுகள் எல்லாமே அருந்துக்கிட்டு போகிறது, அது பாதிக்கப்படுறது. கடலோர பகுதியில் கடல் சீற்றம் அதிகமாகும். அப்படின்னு பார்த்திங்கன்னா கடல் தண்ணி என்னாகும், தண்ணி கடலுக்குள்ளே இருக்காமல் கடல் தண்ணி எப்படி சுனாமி வரும்போது உள்ளே வருதோ அது மாதிரி ராட்சச அலைகள் உருவாகும். ஸோ கடல் கொந்தளிப்பாக இருக்கும்போது கடல் தண்ணி உள்ளே இருக்கக்கூடிய கிராமங்களில் மீன் பிடிக்கக்கூடிய கிராமங்கள் கடலோர பகுதியில் நிறையா இருக்கும் தமிழ்நாடு ஓரத்தில். ஸோ அந்த கிராமங்களுக்குள்ளால் பார்த்திங்கன்னா அந்த கடல் தண்ணி போய் மக்கள் வசிக்கக்கூடிய வீட்டு பகுதிக்குள்ளே தண்ணி நுழைஞ்சிருதுங்க. அதனால் மீன் பிடிக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்வாதாரம் இந்த புயல் வந்ததுக்கு
நிறைய நாட்களுக்கு பாதிக்கப்படுதுங்க. இப்போ மீன் பிடிக்கிறவங்களுடைய அந்த விசை படகுகளாக இருக்கட்டும், என்ன வகையான போட்டாக இருந்தாலும் என்ன ஆயிடுதுங்க, அது வந்து பாதிக்கப்பட்டுறது. அவங்க அதெல்லாம் சரி செஞ்சு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் பழைய நிலைமைக்கு சரியாகி அவங்க மீன் பிடிக்க போகிறதும் அவங்களுடைய இயல்பான வாழ்க்கை முறையை செயல்படுத்துறதுக்கும் இருக்குங்க. ஸோ எப்போவுமே வந்துங்க புயல்னால் எந்த மக்கள் ஜாஸ்தி பாதிக்கப்படுவாங்கன்னா கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய மக்கள் தாங்க. ஏன்னா அது கடல் காற்று அப்படியே கடல்லிருந்து வீசுறதுனால நிறைய இடங்களில் வீடு போயிருங்க, மரங்கள் போயிடும், நார்மலான லைஃப். அதே நேரத்தில் தாழ்வான பகுதியில் தண்ணி போய் போய் தேங்கி மக்களுடைய இயல்பு வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படுதுங்க. என்னதான் புயல் வந்தாலும் ஏன் அதிகமான தாக்குதல் இல்லாமல் மக்களை வந்து பாதுகாக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்தியாவில் அதாவது ஸ்பேஸ் டெக்னாலஜி, அதாவதுங்க சேட்டலைட்னுடைய டெக்னாலஜி அப்படிங்கிறது ரொம்ப அழகாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு புயல் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அது கடலினுடைய எந்த பகுதியில் அந்தமான் தீவுக்கு பக்கத்தில் இருந்தாலும் சரி, பே ஆஃப் பெங்காலினுடைய அந்த எக்ஸ்ட்ரீம் ஈஸ்டில் இருந்தாலும் சரிங்க, என்ன ஆயிடுதுன்னா நமக்கு சேட்டலைட்டை அழகாக தெரிஞ்சிருது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கடலினுடைய வெப்பநிலை பதிவாகுது, அங்கே அழுத்தம் எப்படி இருக்குது, அதாவது ப்ரெஷர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது எப்படி இருக்குது அப்படிங்கிறது அழகாக ரெக்கார்ட் ஆயிடுதுங்க. அதுக்கப்புறம் அந்த சேட்டலைட் இமேஜரிஸில் அந்த புயல் வந்து எப்படியெல்லாம் சுற்றிக்கிட்டே வருது, எந்த திசையை நோக்கி அது பயணிக்குது, எந்த 2 பகுதிகளுக்கு இடையில் புயல் வந்து கரையை கடக்கும் அப்படிங்கிற வரைக்கும் ஒரு தெளிவான வந்து முன் அறிவிப்பு வந்து நமக்கு கிடைக்கிது. அதுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா ஒன்று சேட்டலைட் இமேஜரிஸுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய சைக்ளோன் வார்னிங் சென்டர், அதாவது நுங்கம்பாக்கத்தில் பார்த்திங்கன்னா புயலுக்கு முன்னெச்சரிக்கை செய்யக்கூடிய மையம் இருக்குங்க. ஸோ அங்கே வந்து நிறைய மாடல்ஸ் எல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி ½ அன் ஹவர் ஆர் 1 ஹவருக்கு வந்து எக்ஸாக்ட் அந்த சைக்ளோனுடைய பொசிஷனை அவங்க கண்காணிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி கண்காணிச்சிக்கிட்டே இருந்து அது மக்களுக்கு வந்து முன்னறிவிப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதெல்லாம் போக பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் நேஷ்னல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபோர்ஸ் இருக்கிற மாதிரியே ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபோர்ஸ் டாஸ்க் ஃபோர்ஸ் வச்சுருக்காங்க. அதாவதுங்க எந்த இடத்துல வந்து பேரிடர் வந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய மக்களை எப்படி முன்கூட்டியே வந்து காப்பாற்றலாம், அவங்களுக்கு எந்த மாதிரி இயர்லி வார்னிங் கொடுக்கலாம் அப்படிங்கிறது அரசாங்கமும் முடிவு பண்ணிடுறாங்க. அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர்ஸும் பார்த்திங்கன்னா மக்களை காப்பாற்றுறதுக்காக அவங்கள எல்லாம் அப்புறப்படுத்தி உயர்வான பகுதியில் போய் தங்க வைக்கிறது, தாழ்வான பகுதியில் முடிஞ்ச அளவுக்கு யாரையும் தங்க விடாமல் பார்க்கறது, அவங்களுக்கு தேவையான டெம்பரவரி ஷெல்டர்ஸ் அமைச்சு கொடுக்கறது, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அளவில் ஒவ்வொரு ஏரியாவிலையும் செஞ்சிடறாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நவம்பர் மாதத்தில் தான் அதிகமான சைக்ளோன் வரும். அதனால தான் நவம்பர் மாதத்தில் சைக்ளோனுடைய பீக் சீசன்னே சொல்லுவாங்க. இந்த வருடம் நவம்பரில் வராமல் டிசம்பரில் வந்திருக்குங்க. சமீபத்தில் பார்த்திங்கன்னா காலநிலை மாற்றத்தினுடைய ஒரு தாக்கத்தை சென்னை சிட்டி வந்து பார்த்துருக்குங்க. ஏன் அப்படின்னா சென்னையில் வந்துங்க ஒரு 2-3 வாரங்களாக வந்து வெப்பநிலை எவ்வளோ குறைஞ்சி போயிருக்குன்னா 22 டிகிரியிலிருந்து ஒரு 23 அந்த அளவுக்கு வந்து டெம்பரேச்சர் ட்ராப் ஆகிருக்குங்க. ஒரு சில் வெதரை வந்து சென்னையில் இருக்கக்கூடிய நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து இங்கே இருந்துக்கிட்டு ஸ்வெட்டர் போட்டுக்கிற மாதிரியும் வெளியில் போகும்போது அந்த சில் காற்று வந்து வீசுறதையும் இங்கே வந்து அப்சர்வ் பண்ண முடியுதுங்க. இப்போ சமீபத்தில் பார்த்திங்கன்னா இந்த 2-3 நாட்களாக வெயிலை பார்க்க முடியாமல் பயங்கரமான சில் காற்று நல்ல வேகமாக வீசிக்கிட்டு இருக்குங்க. அது ஒன்று வந்து புயலினுடைய தாக்கம். போன மாதங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த வடகிழக்கு பருவமழையினுடைய தாக்கம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சென்னையை தாக்கி இருக்குங்க. ஸோ கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறதும் இதில் ஒரு பெரிய ரோலை வந்து ப்ளே பண்ணுதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த ஒரு பிக்சர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு காலையில் 8 மணிக்கு எடுத்ததுங்க. பாருங்கள், வெயிலே வரல, ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா நல்லா சில் வெதர் வந்து மெயின்டைன் ஆகுது. இப்போ பார்க்குற இந்த இருட்டான காட்சி வந்து நேற்றைக்கு இரவு 11:15 மணிக்கு எடுத்ததுங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா காற்று அவ்வளோ வேகமாக வீசிச்சுங்க. மழையும் பெஞ்சுது. கனமழையோட பயங்கரமான ஒரு காற்று வந்து ரொம்ப வருடங்களுக்கு அப்புறம் இப்போ பார்க்குறேங்க. வார்தா புயல் வரும்போது சென்னையை இதே மாதிரி புரட்டி போட்டுச்சுங்க. வார்தா புயலுக்கு அப்புறமா இப்படி ஒரு சூறாவளி காற்றோட மரங்கள்லாம் வேக வேகமாக சாஞ்சு கீழே முறிஞ்சு உழுகிறது வந்து இப்போ தாங்க பார்க்குறோம். முடிஞ்ச அளவுக்கு மக்கள் அவங்களுடைய உடைமையையும் உயிரையும் பாதுகாத்துக்க வேண்டும். ஏன்னா என்னதான் அரசாங்கம் உதவினாலும் நாம் தான் நம்மளை காப்பாற்றணும். ஸோ எந்த வகையான பேரிடர் அது வந்து பார்த்திங்கன்னா இடியாக இருக்கலாம், மின்னலாக இருக்கலாம், புயலாக இருக்கலாம், என்னவா இருந்தாலும் மக்கள் ஒவ்வொருவரும் அவங்கள பத்திரமா பார்த்துக்கணுங்க. முடிஞ்ச அளவுக்கு மக்கள் வந்து சென்னை பொறுத்தளவுக்கு தாழ்வான பகுதியில் போய் வசிக்கிறத தவிர்த்தரணுங்க. நம்ம தாழ்வான பகுதியில் இடம் வாங்கிறதும் தப்பு, அங்கே போய் வசிக்கிறதும் தப்பு. ஏன்னா சென்னையில் வந்து உங்களுக்கு வெள்ளம் வரும் காலகட்டத்தில் தான் சென்னையினுடைய ஒரிஜினாலிட்டியே தெரியும். சென்னை மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் எந்த இடத்துல வசித்தாலும் முடிஞ்ச அளவுக்கு தாழ்வான பகுதியில் வசிக்காதீங்க. ஒரு சேஃப் ஜோனில் சர்வை பண்ணுங்க. நமக்கு உயிர் ரொம்ப முக்கியம். இந்த மாண்டாஸ் சைக்ளோன் வந்து பார்த்திங்கன்னா யார் நேமிங் பண்ணியிருக்காங்கன்னா யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், அதாவதுங்க UAE அப்படின்னு சொல்லுவோம். அரபிக் வார்த்தையில் இதுக்கு என்ன அர்த்தம் சொல்கிறாங்கன்னா ட்ரெஷர் பாக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த மாண்டஸ் அப்படிங்கிறதுங்க. இந்த புயலோட வேகம் பார்த்திங்கன்னா 65 to 75 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் IMDயில் சொல்லியிருந்தாங்க. இந்த புயல் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு, அதுக்கப்புறம் ஆந்திர பிரதேஷ், புதுச்சேரி, ஸோ இந்த பகுதிகளில் நல்ல காற்று பலத்த வேகத்தோடனும் வீசியிருக்கு. நல்ல கனமழையும் பெஞ்சிட்டு புயல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக கரையை கடந்து சென்றிருக்குங்க. அதாவது 9ஆம் தேதி ஆரம்பித்தது 10ஆம் தேதி காலை வரைக்கும் ஒரு பெரிய பாதிப்பையும் கொடுத்துருக்குதுங்க. ஸோ நிறைய இடங்களில் நேஷ்னல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ் அவங்களும் ஸ்டேட் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ் அந்த 2 டீமும் பார்த்திங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட் கலெக்ட்ரேட்ஸ்லேயும் நிறைய இடங்களில் நிறுத்தி வச்சுருந்தாங்க. ஸோ பேரிடர்னால் வரக்கூடிய பாதிப்புகளை கையாளறதுக்காக ரெடியாக ஆயத்தமாகவும் இருந்தாங்க. ஸோ மீண்டும் ஒரு சிறப்பான வீடியோவில் சந்திக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ. நீங்க என்னோட இன்ஸ்டாகிராம்லயோ இல்ல ஃபேஸ்புக்லயோ நீங்க என்ன ஃபாலோ பண்ணலாம். சோ உங்களுக்கு நம்ம வீடியோஸ்னுடைய அப்டேட் வந்து நம்ம அதுல போஸ்ட் பண்றோங்க. சோ இந்த மாதிரி ஒரு சிறப்பான வீடியோவோட மறுபடியும் நான் சந்திக்கிறேங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். See you in the next வீடியோங்க.